இந்த முகங்களை உற்று பாருங்கள். இந்தியா மற்றும் காம்பியாவைச் சேர்ந்த இந்த பெற்றோர்கள் தங்களின் குழந்தைகள் உயிரிழப்பதை தங்களின் கண்களால் பார்த்தவர்கள். இந்த இருமல் மருந்தை குடித்த 2 மாதத்திலிருந்து 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு சிறுநீர் கழிக்க முடியாமல் உடல் வீங்கி சிறுநீரகம் பழுதடைந்ததாக கூறப்படுகிறது. அந்த விஷமருந்து காம்பியாவில் சுமார் 70 குழந்தைகளையும் இந்தியாவில் 12 குழந்தைகளையும் கொன்றுவிட்டது. 2 இடங்களிலும் இந்திய மருந்து தயாரிப்பு நிறுவனம் தங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை மறுக்கின்றனர். இந்த குடும்பங்கள் 1000 கிலோமீட்டர் தூரத்தில் வசித்தாலும் ஒரே மாதிரியான துயரத்தை எதிர்கொள்கின்றனர். அவர்கள் தொடர்ந்து நியாயம் கேட்டு வருகின்றனர். இதுதான் அவர்களின் கதை. மேற்கு ஆப்பிரிக்க நாடான காம்பியாவில் பிற ஆப்பிரிக்க நாடுகளைப் போலவே இந்தியாவிலிருந்து பல மருந்துகள் இறக்குமதி செய்யப்படுகின்றன. ஆனால் காம்பியாவில் ஏற்பட்ட குழந்தைகளின் மரணம் இந்திய மருந்துகள் மீது அவநம்பிக்கையை உண்டாக்கியுள்ளது. காம்பியாவின் நாடாளுமன்ற விசாரணை அறிக்கை மற்றும் சமீபத்தில் வெளியான அரசு அறிக்கை ஒன்றில் இந்த மரணங்களுக்கு அந்த இருமல் மருந்துதான் காரணம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டை இந்திய அரசும் மருந்து தயாரிப்பு நிறுவனமும் மறுத்துள்ளன. हमने यहाँ सैंपल हमने भी लिया, हमने लेके उसका सैंपल को चेक किया तो पास हो गया. நாடாளுமன்றத்தில் கடந்த 1ஆம் தேதி கேட்கப்பட்ட கேள்விக்கு தயாரிப்பு நடவடிக்கைகளை மீறியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளதால் மெய்டன் நிறுவனத்திற்கு ஷோகாஸ் நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளதாக இந்திய அரசு தெரிவித்தது. சோனிபட்டில் அனைத்து விதமான உற்பத்தி நடவடிக்கைகளை நிறுத்தவும் ஆணை வழங்கப்பட்டுள்ளது. நாங்கள் மெய்டன் மருந்தகத்தை தொடர்பு கொண்டோம். அவர்கள் அலுவலகத்துக்கு சென்றோம். ஆனால் அங்கு யாரிடமும் பேச முடியவில்லை. கண்காணிப்பு மற்றும் நீதித்துறை நடைமுறைகளில் தங்களுக்கு முழு நம்பிக்கை இருப்பதாகவும் தங்கள் மீது எந்த தவறும் இல்லை என்றும் அந்த நிறுவனம் கடந்த காலங்களில் தெரிவித்திருந்தது. ஆனால் இங்கு நாம் சந்தித்த யாரும் அந்த மறுப்பை நம்பவில்லை. நான் அதை முழுவதுமாக மறுக்கிறேன். ஏனென்றால் நாங்கள் அந்த மருந்தை சோதித்து பார்த்த ஆதாரம் எங்களிடம் உள்ளது. அந்த மருந்துகளில் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவில் எத்தலின் கிளைக்கால் மற்றும் டைஎத்தலின் கிளைக்கால் ஆகியவை இருந்தன. அவை இந்தியாவிலிருந்து நேரடியாக ஏற்றுமதி செய்யப்பட்டவை. மெய்டன் என்ற நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டவை. உயிரிழந்த குழந்தைகளில் எப்ரிமாவின் 3 வயது குழந்தையும் அடங்கும். லாமின் பயணங்களின் போது அவரது தந்தையின் மடியில் அமர்வதற்குத்தான் ஆசைப்படுவார். ஒரு நாள் லாமினுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் எப்ரிமா குழந்தைகளுக்கு மருந்தை வாங்கினார். லாமினுக்கு நான் ஏன் அந்த மருந்துகளை கொடுத்தேன் என இப்போது வருந்துகிறேன். லாமின் அதை குடிக்க மறுத்தான். ஆனால் நான் தான் லாமினை கட்டாயப்படுத்தி மருந்தை குடிக்க வைத்தேன். லாமினும் அந்த மருந்தை குடித்தான். அதன் பிறகு அவன் உணவு உட்கொள்வது குறைந்துவிட்டது. சிறுநீர் கழிப்பதும் நின்றுவிட்டது. லாமினுக்கு சிறுநீரக கோளாறு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். அந்த மருந்தை குடித்த 7 நாட்களில் குழந்தை லாமின் உயிரிழந்து விட்டான். 22 மாத குழந்தை அமினாதாவுக்கும் லாமினுக்கு ஏற்பட்ட அதே நிலைதான் ஏற்பட்டது. அவரின் தந்தை மோமோடு தனது குழந்தையின் கல்லறைக்கு சென்று அவ்வப்போது அவருக்காக பிரார்த்திக்கிறார். செலவு செய்து அமினாதாவை அருகாமையில் உள்ள செனகல் நாட்டிற்கு அனுப்பி வைத்தனர். அவளின் தந்தை மோமோடு அவரை கடைசியாக வீடியோ காலில்தான் பார்த்தார். அமினாதா சுயநினைவின்றி மருத்துவமனை மெத்தையில் படுத்திருந்தாள். நான் அவளிடம் பேச முயற்சி செய்தேன். அவளது தலை மட்டுமே அசைந்தது. நான் தான் அவளிடம் பேசுகிறேன் என அவளுக்கு தெரிய வைக்க முயற்சி செய்தேன். அப்பாதான் பேசுகிறேன், உன்னால் பார்க்க முடிகிறதா, எப்படி இருக்கிறாய் என்று கேட்டேன். ஆனால் அவளால் கேட்க முடியவில்லை. அவளின் அம்மாவும் சொன்னார் அப்பா பேசுகிறார் என்று. வீடியோ காலுக்கு பிறகு அமினாதா இறந்துவிட்டாள். உலகின் ஏழை நாடுகளில் ஒன்றான காம்பியாவுக்கு இந்தியாவில் குறைந்த விலையில் தயாரிக்கப்படும் மருந்துகள் மிகவும் முக்கியமானது. ஆனால் இந்த மரணங்கள் இந்தியாவில் தயாரிக்கப்படும் மருந்துகள் மீது அவநம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறது. லாமின் சான்சோ தனது 9 மாத குழந்தை இஸ்மைலா இறப்பதை நேரில் பார்த்தார். அவர்களின் மருந்துகள் எல்லாமே மோசமானது என்று நான் கூறவில்லை. ஆனால் எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தால் இந்தியாவிலிருந்து வரும் மருந்துகள் என்றாலே எனக்கு அச்சமாக இருக்கிறது. நான் பார்க்கும் சிலரிடம் கூட இந்தியாவிலிருந்து வரும் மருந்துகளை பயன்படுத்த வேண்டாம் என்று கூறுகிறேன்.
ஆனால் இந்தியாவில் தயாரிக்கப்படும் மருந்துகளை சார்ந்து இருக்கும் நிலை தொடரவே செய்யும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். மருந்து விற்கும் நபர்கள் பலரிடம் நான் பேசினேன். அவர்கள் அனைவரும் இந்தியாவிலிருந்துதான் மருந்துகளை கொண்டு வருகிறார்கள். அது அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவிலிருந்து மருந்துகளை இறக்குமதி செய்வதை காட்டிலும் விலை மலிவானதாக உள்ளது. தங்களது மருந்து தயாரிப்புத் துறை மருந்துகளின் தரத்தில் எந்தவித சமரசமும் செய்வதில்லை என்று இந்தியா தெரிவிக்கிறது. ஆனால் காம்பியாவில் மட்டுமல்ல, உஸ்பெகிஸ்தான், ஈராக் மற்றும் கேமரூனில் இருந்து வரும் இருமல் மருந்துகள் குறித்த புகார்கள் இந்திய மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் குறித்த பல கேள்விகளை எழுப்புகின்றன. காம்பியா, உஸ்பெகிஸ்தான் நாடுகளில் ஏற்பட்ட பிரச்சனைகள் துரதிருஷ்டவசமானவை. இது இந்திய மருந்து தயாரிப்பு துறையின் பெயரில் களங்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் ஏற்றுமதியில் பெரிதாக எந்த தாக்கத்தையும் இது ஏற்படுத்தவில்லை. இருமல் மருந்துகள் குறித்த புகார்கள் காம்பியாவில் மட்டுமல்ல, பல்வேறு நாடுகளிலிருந்தும் வந்துள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் எங்களிடம் தெரிவித்தது. மருந்தில் ஏற்பட்ட கலப்படம் குறித்து புரிந்து கொள்ள இந்திய அதிகாரிகளிடம் உலக சுகாதார நிறுவனம் தொடர்பில் உள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட பிற நாடுகளையும் கண்டறிய முயற்சித்து வருகிறது. காம்பியா அரசு பல திட்டங்களை அறிவிக்கிறது. ஆனால் இறக்குமதி செய்யப்பட்ட மருந்துகளை சோதிக்க எந்த ஆய்வகமும் இல்லாதபோது மக்களின் நம்பிக்கையை எப்படி பெற முடியும்? காம்பியா செனகல் எல்லையை நோக்கி செல்லும் கப்பலில் தற்போது நான் நின்று கொண்டிருக்கிறேன். போதிய வசதிகள் இல்லாததால் இங்கு வரும் பொருட்களை சோதிப்பது மிகவும் கடினம் என அதிகாரிகள் எங்களிடம் தெரிவித்தனர். காம்பியாவின் 3 புறமும் செனகல் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல் சூழ்ந்துள்ளது. இதுதான் செனகல் காம்பியா எல்லை. இந்த எல்லையில் மக்களின் நடமாட்டத்தையும் பொருட்கள் எடுத்துச் செல்லப்படுவதையும் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அரசு என்ன தெரிவித்தாலும் மருத்துவத்துறையில் எதுவும் மாறவில்லை என்று பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர் தெரிவிக்கின்றனர். அவர்கள் கோருவது நீதியைத்தான்.